இஸ்ரவேலின் சிருஷ்டிகரை உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் மெய்ப்பரை உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை ஆளும் பிரபுவே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஜெயபாலகனரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் கண்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஆறுதலை உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் பணியாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்குக்கு பயபக்திக்குரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் பங்காய் இருப்பவரை உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபை சிநேகித்தவரை உமக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனையில் ஆச்சரியமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். செயலில் மகத்துவமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். யோசனையில் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். செயலில் வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒத்தாசை வரும் பர்வதமே உமக்கு ஸ்தோத்திரம். கோணலானவைகளை செவ்வையாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவுக்கு ஒரே பேரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் தூதரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரின் தூதரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உடன்படிக்கையின் தூதரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தாசனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரின் சேனை அதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சேனாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பாதுகாவலரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மத்தியஸ்தரரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சகோதரரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் அருணோதயமே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு பரிசுத்த ஸ்தலமாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் பாத்திரரே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் கிரீடமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். அலங்கார முடியுமாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாலனும் குமாரனுமாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கமும் மன உருக்கமும் ஆனவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல ஜாதிகளில் விருப்பப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டிருப்பவரை உமக்கு ஸ்தோத்திரம். கழுகை போல எம்மை சுமக்கிறவரை உமக்கு ஸ்தோத்திரம். கண்மலை போல் எம்மை காப்பவரை உமக்கு ஸ்தோத்திரம். வலக்கரத்தில் தாங்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். வலது பக்கத்தில் நிழலாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவராய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏக சக்கராதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். சாவாமை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்யானந்தரே உமக்கு ஸ்தோத்திரம். காணக்கூடாதவராய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் பிரகாசமே உமக்கு ஸ்தோத்திரம். பிந்தின ஆதாமே உமக்கு ஸ்தோத்திரம். ஜாத்தின் லோகத்தையும் திராட்சை தோட்டக்காரரே உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யான திராட்சை செடியே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல விதை விதைக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கனி கொடுக்கும்படி கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தை துவக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தை முடிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தடைகளை நீக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்காய் யுத்தம் செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பட்சிக்கும் அக்னியே உமக்கு ஸ்தோத்திரம். பயங்கரமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகாயம் செய்யும் கேடகமே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையான கேடகமே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோக மன்னாவே உமக்கு ஸ்தோத்திரம். பரம குயவனே உமக்கு ஸ்தோத்திரம். பட்சபாதம் இல்லாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். திட அஸ்திபாரனே உமக்கு ஸ்தோத்திரம். அபிஷேகம் பண்ணப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீண்ட ஆயுசுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீடிய சாந்தமுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவ தன்மையை சொரூபமே உமக்கு ஸ்தோத்திரம். சுத்த கண்ணனே உமக்கு ஸ்தோத்திரம். சபைக்கு தலையானவரே உமக்கு ஸ்தோத்திரம். யூத கோத்திரத்துக்கு சிங்கமே உமக்கு ஸ்தோத்திரம். யுத்தத்தில் வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். யுத்தத்தில் பராக்கிரம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் தலையில் நசுக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜெய கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் வெற்றி சிறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் எங்களை வெற்றி சிறந்த பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீங்களும் தாவீதின் ஞான சிருஷ்டிகராய் இருக்கிற ஆசாப்பும் பாடின வார்த்தைகளினாலே கர்த்தரை துதியுங்கள். எல்லா தேவருக்கும் மகாராஜனே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களையும் பார்க்கிலும் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களிலும் மிகவும் உயர்ந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களும் பயப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களுக்கும் மேலானவரே உமக்கு ஸ்தோத்திரம். மிகவும் புகழப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்ய சம்பரணரே உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கும் பலனே உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களை புறநாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களை பெருமூச்சை கேட்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களை விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். விடுதலை யாவரையும் தாங்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கி காயங்களை கட்டுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறியவனை புழுதியிலிருந்து தூக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனை அடைக்கலமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனுடைய வேண்டுதலை கேட்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமையானவர்களின் வழக்கை விசாரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கு தப்புவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமையும் எளிமையும் ஆனவருடைய கைக்கு தப்புவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.